ஹே காய்ஸ், வெல்கம் பேக் டு B2P யூடியூப் சேனல். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. நம்ம சேனல் ஆரம்பித்து ஒரு 2 இயர்ஸ் இருக்கும். பட் இது வரைக்கும் இந்த மாதிரி வெளியே போயிட்டு ரிவ்யூ பண்ணுறதுக்கு எந்த ஒரு வீடியோஸும் ஷூட் பண்ணதில்லை. ஃபஸ்ட் டைம் வெளியே வந்திருக்கோம். இந்த வீடியோவுக்கு நீங்களாம் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறோம். எங்கே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து கரூர் டு திருச்சி பைபாஸ் மெயின் ரோடு. இந்த இடத்துல ஒரு லிங்கத்தூர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊர் இருக்குது. அந்த இடத்துல வந்து அன்பு வீட்டு முறை சமையல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அண்ணா வந்து வண்டியில் வச்சு சாப்பாடுலாம் சேல் பண்ணிகிட்ருக்காங்க. அங்கே தான் ரிவ்யூ பண்ண வந்திருக்கோம். அதே எப்படின்னா, இங்கே வந்துட்டு அந்த அண்ணா ரொம்ப நாளாக இங்கே வந்து ரிவ்யூ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசை. பட் வந்து சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் ஒழுங்காக அமையலை. இப்போதான் அதற்கான சூழ்நிலை சந்தர்ப்பம்லாம் கரெக்டாக வந்திருக்கு. வந்து கேட்டோம், சரி தம்பி வீடியோ எடுத்துக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா தெரியும், கொஞ்சம் பேர் உட்காந்து சாப்பிட்டுட்ருக்காங்க. அப்படியே நம்மளும் போயிட்டு அவங்க கூட பேசிட்டு எவ்வளோ நாள் கடை வச்சுருக்காங்க, அந்த அண்ணா பேர் என்ன, எங்கேருந்து வராங்க அப்படிலாம் கேட்டுட்டு சாப்பாடு எப்படி இருக்குது அப்படின்ட்டு பக்கத்தில் சாப்பிட்றவங்கள்ட்டலாம் கேட்டுட்டு நம்மளும் சாப்பிட்டு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பேருண்ணா? என் பேர் உத்தரசாமி. என்னங்கண்ணா? உத்தரசாமி. உத்தரசாமி. எந்த ஊருங்கண்ணா? நான் ஈரோடு. ஈரோடுங்களா? சரி. அந்த அண்ணா பேர் உத்தரசாமி. அம்மா ஈரோடுலேருந்து வராங்க. இங்கே இதுக்கு முன்னாடி வந்து சாப்பிட்ருக்கீங்களாண்ணா? சாப்பிட்ருக்கேன். சாப்பாடு நல்லா இருக்குமா? நல்லா இருக்கும். நல்லா இருக்கும். சரி, ரொம்ப தேங்க்ஸ். எப்படியே எடுத்துட்டீங்க? எப்படியோ எடுத்துட்டோம் அந்த அண்ணாக்கிட்டே இருந்து வீடியோவை. ரைட்டார்னு நினைக்கிறேன். உங்கள் பேருங்கண்ணா? என் பேர் அன்புங்க. அன்புங்களா? எவ்வளோ நாளாக நீங்கள் கடை வச்சுருக்கீங்க? ஒரு 6 வருஷம் வச்சு. 6 வருஷம் வச்சுருக்கீங்களா? காலையில் எத்தனை மணிக்கு வருவீங்கண்ணா? ஒரு 12 மணி போல் வருவாங்க. 12 மணி போல் வருவீங்களா? ஈவினிங் எத்தனை மணி வரைக்குங்கண்ணா இருப்பீங்க? ஒரு 4, 3 அந்த முடிஞ்சதை போல் போயிடுவேன். சரி, ஓகேங்கண்ணா. என்னென்ன ரைஸ், வெரைட்டி ரைஸ்லாம் நம்மக்கிட்ட கிடைக்கும்? நம்மக்கிட்ட வந்து தக்காளி, தயிர், கொத்தமல்லி கீரை, புதினா கீரை, மிளகு தக்காளி கீரை, கருவேப்பில்லை, கீரை ரைஸ்லாம் கிடைக்குங்களா? கீரை ரைஸ் எல்லாம் கிடைக்கும். ஒரு 3-4 வெரைட்டி கீரை கிடைக்கும். நார்மல் ஒரு 3, மொத்தம் 7 வெரைட்டி. இந்த மாதிரி வாழைப்பூ மாற்றி ஒரு நாளைக்கு ஒரு கீரை வெரைட்டி மாற்றிட்டே இருப்பீங்க. ரெகுலராக என்ன ரைஸ்னால் நம்மக்கிட்ட இருக்கும்? ரெகுலராக வந்து தக்காளி, தயிர், மல்லி, லெமன்லாம் ரெகுலரு. மற்ற 2 கீரையுமே வந்து மாறிக்கிட்டே இருக்கும். ஒரு நாளைக்கு ஒரு வெரைட்டியாக மாற்றிக்கிட்டே இருப்பேன். எங்கே இருந்துண்ணா வரீங்க? தாந்தனி மலையிலேருந்து வந்துட்டுருக்கோம். சரிங்கண்ணா. இதுக்காக நீங்கள் எவ்வளோ ஒர்க் செய்வீங்க? காலைல நீங்கள் எழுந்திரிச்சிட்டு? அது பார்த்தா ஒரு 5:30 ஸ்டார்டிங்னு வச்சுக்கோங்களேன். சரி, சரியாக இருக்குது. திரும்ப 6 மணி 6:30 ஆயிரம் சாயந்தரம். நாங்கள் எல்லாம் முடிச்சு திரும்ப வாங்கி. சாட்டிஸ்ஃபைடாக இருக்குங்களாண்ணா உங்களுக்கு? என்ன ஏதோ போயிட்டுருக்கு. அப்புறம் என்ன பண்ணுறது, குடும்பத்தாளுங்க தான். என்னங்கண்ணா? சரிங்க, குடும்பத்தாளுங்க. சரி, அப்பா அம்மா நான் வீட்டில் எல்லாம் யூடியூப் சேனல் P2P. இதுக்காக எக்ஸ்ட்ரா யாரும் ஒர்க்குக்கெலாம் நீங்கள் வைக்கல? வீட்டில் இருக்கவங்க மட்டும்தான்? வீட்டில் இருக்கவங்க மட்டும்தான். அவங்கள ஃபேமிலி மெம்பர்ஸ் மட்டும்தான். சரிங்கண்ணா. இவங்க அம்மாவுங்களாண்ணா? அம்மா. சரி, நான் அப்பா இருக்காரு. அப்புறம் வீட்டில் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவாங்க. மொத்தம் 4 பேர் ஒர்க் பண்ணிட்டுருக்கோம். சாப்பாடு எப்படி இருக்குது? நீங்கள் நல்லா அருமையாக இருக்குது. அருமையாக இருக்குது. நல்லா இருக்குங்க. ரெகுலராக சாப்பிடுவோம். நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்கன்னா? வண்டி ஓட்டுறோம். சாப்பாட்டை வீண் பண்ணுறவங்களுக்கு ஏதாவது சொல்லுங்க. யாருமே பண்ணதில்லை. இல்லை, வெளியெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய கொட்டி எரிஞ்சிருவாங்களா, அவங்களுக்கு ஏதாவது சொல்ல நினைக்கிறீங்களா? அவங்களுக்கு நல்லா செஞ்சால் கொட்ட மாட்டாங்க. ஏதாவது மிஸ்டேக் இருந்ததுன்னா சாப்பாட்டில் மிஸ்டேக் இருந்தால் அவங்களுக்கு நீங்கள் கொடுத்துருவீங்க? வியாபாரம்லாம் பரவாயில்லையா? லாக்டவுன் டைம்லேயும் நீங்கள் கடை வச்சுருந்துருப்பீங்கன்னு நினைக்கிறீங்க. 1 மாதம் வைக்கலாம். அதுக்கப்புறம் ஆரம்பிச்சதுலேருந்து 25 ரூபாய்க்கு தான் சாப்பாடு தரீங்க? ஒரு 5 வருஷத்துக்கு 6 வருஷத்துக்கு. உங்கள் பேருங்களா? உணவை வீண் பண்ணுறவங்களுக்கு ஏதாவது கல்யாணம் அந்த மாதிரிலாம் போனால் நிறையா சாப்பாடுலாம் சொல்லிடுவாங்கல்ல, அவங்க ஏதாவது
எடுத்துகிட்டு போய்க்கிறாங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வெஸ்ட் ஆகிறது இல்லை. மற்ற என்ன ப்ரொசீஜர் ரொம்ப பிஸி, சரியான கும்பல் இங்கே வந்ததுலேருந்து. இப்போ தான் கொஞ்சம் ஃப்ரீயானார். நமக்கு இங்கே இருக்க எல்லா வெரைட்டி ரைஸ்லையும் கொஞ்சம் கொஞ்சம் வச்சு கொடுத்துருக்காரு. சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அதுக்கு முன்னாடி கை கழுவோம் மறந்துட்டேன். கை அரசு பரசலாக கழுவிட்டேன். சாப்பிடுவோம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஒரு ஆம்லேட் வச்சுருக்காரு, ஒரு வடை வச்சுருக்காரு, முட்டை இருந்தது தீந்துருச்சு போல். இது வந்து புளி சாதம், இது வந்து கொத்தமல்லி சாதம். நல்லா இருக்குது. வீட்டில் செய்கிற மாதிரியே இருக்குது. அம்மா செஞ்சால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்குது. இது தக்காளி சாதம். கொத்தமல்லி சாதத்தை விட தக்காளி சாதம் வேறு லெவலாக இருக்குது. தக்காளி சாதத்தை வந்து தயிர் வெங்காயம் கூட சேர்த்து சாப்பிட்டா தான் அல்ட்ட லெவலாக இருக்கும். வடை நல்லா முறுமுறுன்னு செம்மையாக இருக்குது. புளி சாதத்து கூட சேர்த்து சாப்பிடுவோம். வடை நல்லா மறுமரும் சூப்பராக இருக்குது. புளி சாதத்து கூட சேர்த்து சாப்பிடும்போது வேறு லெவலாக இருக்குது. லெமன் சாதம் நல்லா இருக்குது. இதுவும் லெமன் சாதம் சட்னிலாம் வச்சு கொடுக்குறாங்க. தயிர் சாதம் நல்லா இருக்குது. தயிர் வந்து புளிக்காமல் கரெக்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது. ஆம்லேட் காலையிலே செஞ்சு கொண்டு வந்துருப்பாங்க போல், அதனால் கொஞ்சம் ஆறி போயிருக்கு. பட் இருந்தாலும் பார்ப்போம். அதுக்கு ஆம்லேட்டும் செம்மையாக இருக்குது. சாப்பாடு வந்து வேறு லெவலாக இருந்தது. சாப்பாடு இந்த அளவுக்கு சாப்பிடாமே வந்திருப்போம். இங்கே வர்றதுக்கு முன்னாடி கொஞ்சம் சாப்பிட்டு வந்துட்டோம். இந்த இடம் வந்துட்டு திருச்சி டு கரூர் பைபாஸில் இருக்குது. இந்த வழியாக வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கன்னு சொல்ல மாட்டேன், மஸ்ட்டு ட்ரைன்னு சொல்லுவேன். ஏன்னா அந்த அளவுக்கு ஒத்துங்க சாப்பாடு.
நீங்களே கேட்டிருப்பீங்க ரேட்லாம் வந்து 25 தான். எல்லா வெரைட்டி ரைஸுமே 25 தான். குவான்டிட்டி ஓரளவுக்கு அதிகமாகவே இருக்குது. உபசரிப்புன்னு ஒன்று சொல்லுவாங்களா, அது இங்கே வேறு லெவலில் இருக்குது. அண்ணாவோட அம்மா வந்து செம்மையாக எல்லாத்துட்டையும் சிரிச்சுட்டே சாப்பாடு பரிமாறிட்டே இருக்காங்க. அண்ட் தென் வேறு என்ன இதுக்கு மேலேனா யூடியூப்போட சமுதாயங்கள் வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங். பை பாய்.